வேலையால வந்தவள் ஆலையால கொண்டு வந்த அரிசிய உலையில போட்டு உப்பு கஞ்சி காய்ச்சி மூலையில சுருட்டி வச்ச ஓலப்பாய எடுத்து ஒரு பக்கமா விரிச்சு மாலை கதிரவன் மலை மடியோடு சாய சீலை தலைப்பால் முகம் துடைத்து காலை நீட்டி கஞ்சியோடு கொந்தினாள். அவள் நிலமிருந்த சில மணித்துளிகள் தானுமில்லை. மாலை பொழுதை இருள் விளங்கி ஏப்பம் விட காலை முதல் மாலை வரை தேயிலை கொழுந்து நுள்ளி கசங்கி போனவளை அசந்த பொழுதில் தூக்கம் வந்து தாங்கிக் கொண்டது. தன் இயக்கங்கள் எல்லாம் மறந்து சாய்ந்து கொண்டாள் ஓலைப்பாயில். ஈன்றெடுத்த பிஞ்சு ரெண்டு இறுகு அவளை அணைத்துக் கொள்ள நிலவு தெரியும் முகட்டை நிமிர்ந்து பார்த்தபடி அவள் கிடந்தாள். இருளோடு இருளாக மலையேறி வந்த பெருவெள்ளம் அவள் துயில் கொண்ட சிறு குடிலை அலையோடு அடித்துச் சென்று மலை அடிவார மண்மேட்டில் புதைத்துவிட்டு தன் மார்பறைந்து எக்காலமிட்டு சிரித்தது. இன்னமும் அடங்காத நிலையில் பக்கத்து வீட்டு படலையை பகீரென்று அறைந்தது. வாழுங்காலம் முழுவதும் தேயிலை காட்டில் போராடியவளை தூக்கத்தில் வலிக்காமல் தூக்கச் சென்று விட்டது பேரர்த்தம்.